கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ராட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம மீனாட்சி வந்து ஆனந்த்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னாலலாம் சுமங்கலி பூஜை எல்லாம் கலந்துக்கலாம் முடியாது. நீ வந்து அம்மா கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்க. எனக்கு நாளைக்கு முக்கியமான வந்து அப்பாயின்மெண்ட் இருக்குது. அந்த பிஸ்னஸை நல்ல விதமாக முடிக்கணும்னு சொல்லி பச்சையாக வந்து போய் சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல ஆனந்த் இப்போ அத்தைக்கிட்ட சொல்லி அவரை வீட்டுக்கு வந்து கொண்டு வைக்க வேண்டியதான். நம்மக்கிட்ட வந்து எது வேணான்னு சொல்லலாம், ஆனால் அத்தைக்கிட்ட எதுவும் பேச முடியுமா? அத்தை ஒரு சின்ன ஹெல்ப் அத்தை. என்ன மீனாட்சி, நீ ஹெல்ப்பெல்லாம் எதுவும் கேட்கவே மாட்டியே. நான் என்ன பண்ணுறது அத்தை? என் ஹஸ்பண்டுக்கிட்ட ஃபோன் அடித்து கூப்பிட்டேன். அவங்க நாளைக்கு முக்கியமான வந்து மீட்டிங்லாம் இருக்குது. என்னாலலாம் அதெல்லாம் கட் பண்ணிட்டு வர முடியாது. வேணும்னா நாளான்னைக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறான். என்ன மீனாட்சி, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கடுப்பாகிறாங்க அந்த இடத்துல. நான் என்ன பண்ணுறது, என் கூட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறான். அப்படி என்ன அவன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கான்? எனக்கு செம கடுப்பாக வருது. அவன் பொண்டாட்டி குழந்தைங்கள விட்டுட்டு தள்ளி அவனும் இருப்பானா? ஒன்றுமே புரியலையே. இவன் அப்படி என்னதான் செஞ்சுட்டு இருக்கான், என்ன பிஸ்னஸ் பண்ணுறான்னு சொல்கிறதும் இல்லை, ஒன்றும் பண்ணுறதும் இல்லை. ஃபோன் அடிச்சு கொடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை, என் ஃபோன்லேருந்து அடித்தா அவர் எடுக்க மாட்டார். அது வேறையா? உன்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசுறது இல்லையா? ஆமாம் அத்தை, என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசுறது இல்லை. ஐயோ, ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்கே. சரி, அவனை கூப்பிட்டு தனியாக வந்து விசாரிக்கணுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல அபிராமி அம்மா ஸ்மெல் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் அவங்க ஃபோன்லேருந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இவ்வளோ நேரம் ரியாட்டை வந்து சிச்சமமாக வந்து பேசுகிறாங்க. நாளைக்கு இன்னொரு நமக்கு கல்யாணம் ஆகிருக்கும்ல, ரொம்ப சந்தோஷம்தான். என் வாழ்க்கையிலையும் இன்னொரு வாட்டி கழுத்தில் தாலி ஏறதை நினச்சா ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக தான் இருக்குன்னு ரியா வந்து சிச்சமமாக பேசுகிறாங்க. ஆமாம், மீனாட்சி வர சொன்னான், இருப்பினும் நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன். எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப அம்மா கிட்டேருந்து ஃபோன் வருது. யார் ஃபோன் பண்ணுறா இந்த நேரம் பார்த்து? உன் பொண்டாட்டியா மீனாட்சியான்னு கேட்குறாங்க. சே, மீனாட்சியாக இருந்தால் தான் நான் ஃபோனை கட் பண்ணிடுவேனே. அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, என்னை அவாய்ட் பண்ண முடியாது. சரி பேசு, ஆனால் வாக்குறுதி எதுவும் கொடுத்துடாத. நாளைக்கு அவங்களும் உன்னை வர சொல்ல தான் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரியா சொல்கிறாங்க. ஃபோன் எடுக்காமல் இருந்துடலாமே. ஃபோனெல்லாம் எடுக்காமல் இருந்தால் எதுவும் சொல்லலாம் முடியாது. கண்டிப்பாக ஃபோன் எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை ரியா அப்படின்னு சொல்கிறாங்க. வேணாம் வேணாம்னு சொல்கிறதுக்குள்ளேயும் வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணிடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கேன் உன் மனசில் அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மா திட்டுறாங்க. என்னம்மா என்ன ஆச்சு? மீனாட்சி சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தா. அவள்கிட்ட சொன்னம்மா பிஸ்னஸ் மீட்டிங் இருக்குன்னு. அப்படி என்ன பிஸ்னஸ் மீட்டிங்? யார்கிட்ட? கிளைண்ட் பிஸ்னஸ் மீட்டிங்? ஏன்னா நாங்கள் பார்க்காத பிஸ்னஸா? ஏன் நாளைக்கு கிடைக்கலன்னா அடுத்த நாள் வந்து டேட்டை வந்து மாற்றி கொடு. அப்படி இல்லைன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து கட் பண்ணு. நம்மக்கிட்ட என்ன பணங்காசா? இல்லை, எப்போ பார்த்தாலும் வந்து பொண்டாட்டி குழந்தைங்களை விட்டு தள்ளி தள்ளி இருக்க. 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட வீட்டுக்கு வரதில்ல. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு சத்தம் போட்டு பேசுகிறாங்க. முதல்ல நீ இப்போ எங்கே இருக்க? ஐயோ, இப்போ என்ன சொல்கிறது? பெங்களூரில் இருக்குன்னு சொல்கிறதா, சென்னையில் இருக்குன்னு சொல்கிறதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இல்லைம்மா, நான் பெங்களூரில் இருக்கேம்மா. பெங்களூரில் இருக்கியா? அப்படியா? கன்ஃபார்ம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அபிராமி அம்மாவுக்கு சந்தேகம் வந்ததுனால தான் அப்படி இக்கு வச்சு கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாம்மா, கன்ஃபார்ம் தாம்மா. என்னம்மா ஆச்சு? சரி, நாளைக்கு எந்த கம்பெனியில் மீட்டிங்னு சொல்லு, நான் வேணா பேசுகிறேன். இல்லைம்மா, அவங்க ஒத்துக்க மாட்டாங்கம்மா. இல்லாட்டி நமக்கு கோடிக்கணக்கில் நஷ்டம் வரும். கோடிக்கணக்கில் நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு என் பையன் நாளைக்கு வீட்டில் இருக்கணும், அவ்வளோதான். நாளைக்கு எதுவுமே சொல்லக்கூடாது, வீட்டில் இருக்கணும். இல்லைம்மா, அவங்க விடமாட்டாங்கம்மா. என்னப்பா அது ஸ்கூல் மாதிரி சொல்லிகிட்டு இருக்க? நமக்கு தேவைன்னா எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இல்லாட்டி ஃபோனை வந்து கொடு, அவங்கள்ட்ட நான் வேணா பேசி புரிய வைக்கிறேன். மரியாதையாக நாளைக்கு நீ வீட்டில் இருக்க, அவ்வளோதான் சொல்லுன்னு சொல்லி ஃபோனில் வந்து சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அம்மாக்கே வந்து இது மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்களே, என்ன சொல்கிறதுன்னு தெரில. பார்த்தீங்களா அத்தை, உங்ககிட்டயே வந்து வர முடியாதுங்கிற மாதிரி தான் மனநிலைமையில் பேசுகிறாரு. என்கிட்ட எப்படி பேசுவாங்கன்னு நீங்களே தான் புரிஞ்சுக்கோங்க. உன்னை கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. என்னடா என்கிட்டயே இந்த அளவு பேசுறியே, அப்போனா மனைவி கிட்ட எப்படியெல்லாம் சத்தம் போட்டு திட்டியிருப்பேன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுதுடா. தொலைச்சி அப்படிங்கிறாங்க. கார்த்தி வந்து கேட்குறாங்க நம்ம தீபா கிட்ட. தீபா, உங்களுக்கு எல்லாமே வாங்கி கொடுத்ததெல்லாம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. சார், எனக்கு ஆசைப்பட்டதை விட அளவுக்கு அதிகமாகவே செய்கிறீங்க சார், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என் மனசில் ஒரே ஒரு குறை இருக்குது அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன தீபா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது, மன்னிக்க மட்டும் மாட்டேங்கிறீங்களே சார், இதை நான் கடையிலே கேட்டிருப்பேன். இருந்தாலும் நமக்குள்ளே வந்து சண்டை சச்சரவு இருக்குன்னு நம்ம மீனாட்சி அன்றைக்கி தெரியக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன் சார், மற்றபடி ஒன்றும் இல்லை. தீபா, உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டை வந்து வச்சுருக்கேன், அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வரப்போ உங்களுக்கே புரியுங்கிற மாதிரி இக்கு வச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்ன சார் சொல்கிறீங்க, கிஃப்ட் வச்சுருக்கீங்களா? ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. அதெல்லாம் புரியிற நேரத்தில் கண்டிப்பாக புரியும். ஃபங்க்ஷனை வந்து வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் லேப்டாப் எடுத்து ஆன் பண்ணுறாங்க. ஏன்னா தீபாவுக்கு ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. இதை வந்து சொல்லாமல் வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. என்ன கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, எப்படி இருந்தாலும் உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி மன்னிச்சிட்டேன்னு சொல்கிறதா கிஃப்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி தீபா வந்து ஒரு பக்கம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்க. ஒரு பக்கம் ஆனந்த் வந்து பேசுகிறாங்க. நாளைக்கு கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு போய் தான் ஆகணும்.
அப்புறம் நாளைக்கு தானே நம்ம கல்யாணம் வந்து வச்சுருந்தோம், என்ன பண்ணலான்னு இருக்க? நாளைக்கு கல்யாணம் நடக்கும், இருந்தாலும் நான் வீட்டுக்கு போயிட்டு ஃபங்ஷனை முடிச்சுட்டு சாயங்காலம் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்.